friends, இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்னா தூதுவளை இலை வச்சு ஒரு மருந்து குழம்பு தான் செய்ய போறோம். சூடான சாதத்துல தூதுவளை குழம்பு ஊத்தி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு பிடிச்சிருக்க சளி, இருமல், தும்பல்ல இருந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இட்லி தோசைக்கு இது ஒரு நல்ல சைட் டிஷ். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பாக்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு வாங்க. பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடான பிறகு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லெண்ணெய் நல்லா சூடான பிறகு 1.5 ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 30 செகண்ட் இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து விடலாம். 30 செகண்ட் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதில் 4 வரமிளகாய், மிளகு நிறைய சேர்த்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்குங்க. வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க, 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பூண்டும் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து குழம்பு பண்ணுறதுனால அதோடைய டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பூண்டும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கடைசியாக ஒரு கை தூதுவளை இலையை சேர்த்துக்கோங்க. தூதுவளை இலை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. தூதுவளை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆறின பிறகு தண்ணி விட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடான பிறகு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா சூடான பிறகு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், 1/4 ஸ்பூன் உளுந்து. கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. 15லேருந்து 20 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்துக்கோங்க. பூண்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்து அந்த குழம்போடு ஊறி சாப்பிடும் போது அதோடைய டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் முழுசாக சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு சின்ன சைஸ் தக்காளியை பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தூதுவளை பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸி அலசி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடலாம். 2 நிமிஷம் நல்லெண்ணெயில் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் சின்ன லெமன் சைஸுக்கு புளியை கரைச்சி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. புளி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் 1லேருந்து 1.5 கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கோங்க. அந்த திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா இது கொதித்து நல்லா வரும்போது இன்னும் நல்லா திக்காகிடும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பும் தண்ணியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது. இப்போது மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். அப்பப்போ இடையில நல்லா கிளறி விடுங்க. 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குழம்பு நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ மூடியை திறந்து பார்ப்போம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, குழம்பு நல்லா திக்காக வந்திருக்கு. டேஸ்ட் பார்ப்போம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. தூதுவளையோடைய கசப்பு தெரியவே இல்லை நம்மளுக்கு. நல்லா கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியாக 1/2 ஸ்பூன் நல்லெண்ணெயை சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் உடம்புக்கு ஆரோக்கியமான தூதுவளை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.